ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது கேடிஎம் டியூக்கு 200cc. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினில் வந்து டிஃப்ரெண்ட்டான சவுண்டு வருது. ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சவுண்டு பார்த்தீங்கன்னா இன்ஜினோட டைமிங் செயினில் வருது. இந்த டைமிங் செயின் சவுண்டு எப்படி அரெஸ்ட் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைமிங் செயின் அட்ஜஸ்டர் கழட்டிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் டைமிங் செயின் அட்ஜஸ்டர் பண்ணலாம் அதேமாதிரி சவுண்டு வரும். அட்ஜஸ்டர் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 போல்ட் வரும். அதை கழட்டிட்டு திருப்பி வச்சு டைட் வச்சு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் டைமிங் செயின் ஃபால்ட்டா அட்ஜஸ்டர் ஃபால்ட்டான்ட்டு. சென்ட்ரல் உள்ள ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா லெஃப்ட் மரம் வரும். லெஃப்ட்டில் டைட் வச்சா தான் செயின் டைட் ஆகும். இப்போ பாருங்கள், டைட் வைக்கும் சவுண்டு டைமிங் சவுண்டு கம்மியாகுது. இப்போ டைமிங் செயின் அட்ஜஸ்டர் தான் ஃபால்ட்டு. அட்ஜஸ்டர் டைட் வச்சோம்னா டைட்டு அப்படி நிற்கணும். அட்ஜஸ்டர் வீணாக பண்ண பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ஆட்டோமேட்டிக்காக ரிலீஃப் ஆகி செயின் லூஸ் ஆகிடுது. இப்போ டைமிங் செயின் அட்ஜஸ்டர் மாற்றினாலே போதும், செயின் மாற்ற வேணாம், சவுண்டு அரெஸ்ட் ஆகிடும். இப்போ டைமிங் செயின் அட்ஜஸ்டர் தான் ஃபால்ட்டுன்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. கழட்டிட்டு பூஸ்ட் போட்டு விட்டுலாம். டைமிங் செயின் அட்ஜஸ்டர் புதுசு வாங்கியாச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450 ரூபா வரும். புதுசுக்கும் பழசுக்கும் டிஃப்ரெண்ட்டை பாருங்க. புதுசு வந்து எவ்வளோ ஹார்டாக இருக்குது, ஆனால் பழசு வந்து அமுக்கும் போது உள்ளே போகுது பாருங்க. உள்ளே போகக்கூடாது, அது உள்ளே போகிறதுனால தான் டைமிங் செயின் லூஸ் ஆகுறது. மாட்டும்பொழுது பார்த்திங்கன்னா இதுமாரி டைட் வச்சு தான் மாட்டணும். டியூக்கு பார்த்திங்கன்னா பேக்கிங் தனியாக கிடைக்காது, டைமிங் செயின் பேக்கிங். அதெல்லாம் பல்சரோட டைமிங் செயின் அட்ஜஸ்டரோட கரெக்டாக இருக்கும். அட்ஜஸ்டரை மாட்டிட்டு அந்த ஸ்க்ரூவை ரிலீஃப் பண்ணி விட்ருவோம். அப்போ தான் டைமிங் செயின் டைட் ஆகும். அட்ஜஸ்டர் மாட்டியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் வண்டி சவுண்டு எப்படி இருக்குன்ட்டு. டைமிங் செயின் சவுண்டில் ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ டியூக்கோட இப்போ தான் ஒரிஜினல் சவுண்டே வருது. நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம்.